ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ட்ரை காஃப், வறட்டு இருமல். அதை எப்படி வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சரி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம என்ன தேவையான பொருட்கள் யூஸ் பண்ணலான்னா, ஃபஸ்ட்டு 5 டம்ளர் தண்ணி எடுத்து அதை வானலில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் நல்ல மிளகு, அப்புறமா கொஞ்சமாக தோல் நீக்கின இஞ்சி, அதுக்கப்புறம் 2 அல்லது 4 கிராம்பு, அதுக்கப்புறமா 2 அல்லது 3 ஏலக்காய், அப்புறமா 5 பல் பூண்டு, மஞ்சள் தூள் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, தண்ணியை கொஞ்சம் பதமான சூடு இருக்கிறது வரைக்கும் ஆற வைக்கணும். ஆற வச்சு இதில் எலுமிச்சம் சாறு, அப்புறமா தேவைக்கேற்ப தேன் கலந்து நம்ம இதை குடிக்கலாம். 1 வாரம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காலை மாலை 2 நேரம் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை காஃப் சரியாயிரும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.